சார் வணக்கம் சார். சார் இந்த எக்ஸ்போ வந்து நாங்கள் 2 நாளாக வந்து பார்த்தோம் சார். நாங்கள் அப்சர்வ் பண்ண வரைக்கும் மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது சார். அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக போகிறாங்க. அதை பற்றி ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு மன நிறைவோட போகிறாங்க சார். இது வந்து நீங்கள் நினைச்சிருப்பீங்க ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துட்டால் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ட்டு. அது மாதிரி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? திருச்சி மாநகரம் வந்து தொடர்ச்சியாக வந்து க்ளீன் சிட்டி, தூய்மையான நகரம், அதே போல் வாழத்தகுந்த நகரம், இப்படி பல்வேறு விருதுகளை தொடர்ச்சியாக வாங்கிட்டு வரோம். நிறையா பார்க்கு நிறையா உருவாக்கியிருக்கிறோம், ஓப்பன் ஜிம் உருவாக்கியிருக்கிறோம். இன்றைக்கு திருச்சியில் உள்ள பொதுமக்கள் 10 லட்சம் பேர், அவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து திருச்சி மாநகராட்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்குது. இன்றைக்கு திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியோட பணிகளில் பொதுமக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுறாங்க. அதன் மூலமாக வந்து பொதுமக்கள்கிட்ட மக்கும் குப்பைகள், மக்காத குப்பை இதெல்லாம் பிரித்து வழங்குறது 100% பிரித்து கொடுக்குறாங்க. இன்றைக்கு இந்தியாவிலேயே குப்பைகளை சரியாக பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மாநகராட்சி திருச்சின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக அந்த குப்பைகளை வீட்டிலேயே உரமாக்குவது, ஹோம் கம்போஸ்டிங், இந்த திட்டத்தை பொதுமக்களுக்கு விளக்குவதற்காக ஏற்கனவே 2 கண்காட்சி நடத்தலாம். இது 3வது கண்காட்சி. இந்தியாவிலேயே முதல்ல ஹோம் கம்போஸ்டிங் அப்படிங்கிற ஒரு கண்காட்சி நடத்துனது திருச்சி மாநகராட்சி தான். அதற்கு பிறகு தான் வந்து இது 3வது தடவை. பொதுமக்கள்கிட்ட நீங்களே பார்த்துருப்பீங்க, மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கு. இங்கே பொதுமக்கள் ஆர்வமாக இருக்காங்க. இந்த திட்டத்தை மிகப்பெரிய அளவில் பிரபலப்படுத்துவதற்காக ஒரு மாணவர்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய திட்டம். இனி ஒரு விதி செய்வோம், இல்லந்தோறும் உரம் செய்வோம் அப்படிங்கிற லெட்டஸ் மேக் எ நியூ பிகினிங், லெட்டஸ் ப்ராக்டிஸ் ஹோம் கம்போஸ்டிங் அப்படிங்கிற ஸ்லோகனோடு இந்த திட்டத்தை கொண்டு போயிருக்கிறோம். மாணவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் பரிசுகளை கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 2 லட்சம் மாணவர்கள் இந்த கண்டஸ்ட்டில் கலந்துக்கிறாங்க. அதன் மூலமாக அவருடைய பெற்றோர்கள் 4 லட்சம் பேருக்கு விழிப்புணர்வு கிடைக்கும். கிட்டத்தட்ட 6 லட்சம் பேருக்கு ஹோம் கம்போஸ்டிங் செய்வதற்கான மிகப்பெரிய விழிப்புணர்வு கிடைக்கும். இதன் மூலமாக வீட்டிலையே எல்லாருமே ஹோம் கம்போஸ்டிங் பண்ணிட்டாங்க. நகரம் எப்பொழுதுமே வந்து தூய்மையாக இருக்கும். அவர்களுக்கு பொதுமக்களுக்கு இயற்கையான உரம் கிடைக்கும். அந்த இயற்கையான உரத்தை மாடி தோட்டத்திற்கு பயன்படுத்தலாம். இப்படி பல்வேறு வகை சிறப்புகள் அந்த ஹோம் கம்போஸ்டிங் இருக்குது. இந்த கண்காட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக கூடிய விரைவில் திருச்சி இந்தியாவிலேயே ஒரு பெஸ்ட் ஹோம் கம்போஸ்ட் சிட்டி அப்படிங்கிற பேர் வாங்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை.